ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வீட்டோட ஃபஸ்ட்டு பேரோட ஃபீமேலோட டெயில் பேலன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்ல பேலன்ஸான பேர்டு தான். ஆனால் சித்துன்னு பேர் வச்சது காரணம் நல்லா ஹைக்கு நல்லா ஒரு இது சாஃப்டாக இருக்கும். அது பாட்டுக்கு பேர்டு எப்படி பாருங்கள் டெயில் பேலன்ஸு. தூத்துக்குடி கிளப்போட புறா தாங்க. நம்ம ஹைடிக்கு ஜோடியாக இதாக இருக்குது. அதான் இன்றைக்கி டெயில் பேலன்ஸ் எடுத்து பார்ப்போமேன்னு பார்த்தேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு.